அதோட இது டெக்ஸ்சர் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். காலுடைய பாதத்தோட டெக்ஸ்சரும் இந்த கையோடைய உள்ளங்கையோட டெக்ஸ்சருமே நமக்கு அதை காட்டி கொடுத்துரும். இப்போ இந்த பிங்க் கலரே இருக்காது. நம்ம உடம்புல சளி தேக்கம் அதிகமா இருக்கு, கபம் அதிகமா இருக்கு அப்படின்னாலே அது வந்து அப்படியே வளன்னு ஒண்ணு ஷைனிங்கா இருக்கும், இல்லைன்னா அப்படியே ட்ரையா இருக்கும். மேக்சிமம் அப்படியே ஷைனிங்கா தான் இருக்கும். எப்படி அந்த மியூக்கஸ்ல அந்த வளவளப்பு இருக்கோ அதே போல ஒரு வளவளப்பு இந்த உள்ளங்கை பாதத்திலையும், சாரி பாதத்தோட அந்த உள் பாதத்திலையும், இந்த கையோடைய உள்ளங்கையிலையும் நல்லா ஆப்வியஸா தெரியும். சோ அப்ப நமக்கு ரத்தம் ஹீமோகுளோபினும் கம்மியாகும், அடிக்கடி சளி வந்திருக்கும். சோ அந்த சளிய ஒரு தடவை 2 தடவை சப்ரஸ் பண்ணியிருந்தா இப்படி தொடர் வறட்டு இருமல் வந்திருக்காது. சோ நம்ம சளிய வந்து ரொம்ப அதிகபட்சமா சப்ரஸ் பண்றதும், அந்த சளி பிடிச்சிருக்கும் போது